காலையில எடுக்கல மாட்டாச்சு. தேர் நியூ இல்லையா, அதனால அவங்களுக்கு இந்த இது அவ்வளோ அட்ஜஸ்ட் ஆகிறது டைம் எடுத்துக்கும். 4:30க்கு அவங்கள எழுந்து பண்றதுன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். அடுத்த தடவை கலாதி மாதாஜி படிக்கிறேன்னு இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் படிக்க நியூ இல்லையா, அதனால அவங்களுக்கு இந்த இது அவ்வளோ அட்ஜஸ்ட் ஆகிறது டைம் எடுத்துக்கும். 4:30க்கு அவங்கள எழுந்து பண்றதுன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். மாதாஜி அஃபன்ஸா கலாதி மாதாஜி படிக்கிறேன்னு இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் படிக்க இல்லையா, அதனால அவங்களுக்கு இந்த இது எஸ் எஸ் ஃபைன். நான் மாதாஜி வரலேன்னு சண்முகம் பிரபு கூட கூப்பிட்டு கேட்டேன் மாதாஜி, அவர் டெம்பிள் இருக்கேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணேன் மாதாஜி. அவரு இருந்தாரு, டெம்பிள் லிங்க்ல இருந்தாரு. அவர் அதுக்குன்னு கால் பண்ணி கூப்பிட்டேன், நீங்க படிங்க அப்படின்னு. இல்ல மாதாஜி நான் டெம்பிள்ல இருக்கேன் அப்படின்னாரு. சரி அப்படின்றத நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணேன் மாதாஜி. ஜெய ராத மாதவ விஹாரி ஜெய ராத மாதவ குஞ்ச ராத மாதவ விஹாரி ஜய ராத மாதவ விஹாரி கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன ரஞ்சன மோனதீராவணச்சாரி மோனதீராவணச்சாரி ராத மாதவ விஹாரி ஜய ராத மாதவ விஹாரி ராத மாதவ விஹாரி ஜய ராத மாதவ விஹாரி ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே நமோ பகவதே வாசுதேவாய
ஓம் ஓம் நமோ நமோ பகவதே பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஓம் நமோ நமோ பகவதே பகவதே வாசுதேவாய. வாசுதேவாய. நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ ஓம் நமோ பகவதே பகவதே வாசுதேவாய. வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நாராயணம் நமஸ்கிருத்யம் நமஸ்கிருத்யம் நரோத்தமம் நரம் சைவ நரம் நரோத்தமம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் தேவீம் சரஸ்வதிம் சரஸ்வதிம் வியாசம் வியாசம் ததோ ஜயாம் உதீரயேத். ததோ ஜயம் ஜயம் உதீரயேத். உதீரயேத். நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் நித்யம் பாகவத பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. பக்திர்பவதி. From Bhagavatam, 4th canto, 28th chapter, sloka number 7. कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. हरे कृष्ण. विसीरणां स्वपुरीं वीक्ष्यः विशीर्णां स्वभूरिं वीक्ष्य प्रतिकूलाननादृतान् प्रतिकूलान् पुत्रान् पौत्रानुकामात्यान् पुत्रान् पौत्रान् कामाद्यान् जायां सगद सौहृदाम् वशीरिणां स्वपुरीं वीक्षय प्रतिकूलाननादृतान् पुत्रान् पौत्रानुकामात्यान् जायां साकद सौहृदाम् वशीर्णां स्वपुरीं वीक्षय कुलाननादृतान् प्रतिकूलान् अनादृतान् पुत्रान् पौत्रानुकामात्यान् पुत्रान् पौत्रान् कामात्यान् जायां सकद सौहृदाम् जयंती माता जी वासिंगो. हरे हरे कृष्ण माताजी. विशीर्णां स्वपुरीं वीक्ष्य प्रतिकूलाननादृतान् पुत्रान् पौत्रान् कामात्यान् जायां सगद சௌகிருதாம். விசிர்ணாம் சிதறியது, ச புரீம் அவரது சொந்த நகரம், வீஷ்ய கண்டு, பிரதிகூலான் எதிர்க்கும் சக்திகள், அநாத்ருதான் மரியாதையின்றி, புத்ரான் புத்திரர்கள், பௌத்திர பேரப்பிள்ளைகள், அணுக பணியாளர்கள், அமர்த்தியான் அமைச்சர்கள், ஜாயாம் மனைவி, சா மேலும், கத ஷௌகிருதாம் மிகவும் மோசமாக. மொழிபெயர்ப்பு. மன்னர் புரஞ்சனன் தம் நகரத்திலுள்ள அனைத்து பொருள்களும் சிதறடிக்கப்பட்டவதையும், தம் பிள்ளைகளும் பேர பிள்ளைகளையும் பணியாளர்களையும் அமைச்சர்களையும்
படிப்படியாக தன்னை எதிர்ப்பதை கண்டார். மேலும் அவரது மனைவி கூட அவரிடம் கண்டிப்புடனும் மோசமாகவும் நடந்து கொள்வதை அவர் கண்டார். பொருளுரை: ஒருவன் உடலில் தளர்ச்சி அடையும் பொழுது அவனது புலன்களும் பொறிகளும் வலுவிழக்கின்றன. அவை நீண்ட நாள் அவனது கட்டுப்பாட்டில் இருப்பதில்லை எனலாம். அவனது புலன்களும் புலன் சார்ந்த பொருட்களும் அவனை எதிர்க்க தொடங்குகின்றன. இத்துயரத்திற்கு ஒருவன் ஆளாகும் போது அவன் குடும்பத்தினர் கூட, மனைவி, குழந்தை, பேர குழந்தை போன்றோர் அவனை மதிப்பதில்லை. அவன் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் யாரும் நடப்பதில்லை. தமது புலன்களை புலனுகர்ச்சிக்கு பயன்படுத்தி தாம் விரும்பினால் அப்புலன்களை அவற்றிற்குரிய சக்தியை உடலில் இருந்து எதிர்பார்க்கின்றனர். அதுபோல ஒருவன் குடும்பத்தினரிடமிருந்து மகிழ்ச்சியை எதிர்பார்க்கும் பொழுது அக்குடும்பத்தினர் அவனிடமிருந்து மகிழ்ச்சியை எதிர்பார்க்கின்றனர். அவர்கள் போதிய பணத்தினை பெறவில்லை என்றால் அவனிடம் ஆசையற்றவராகி அவனது விருப்பங்களையும் கட்டளைகளையும் புறக்கணிக்கின்றனர். இவை அனைத்தும் ஒருவன் கிருபணன் கஞ்சன் ஆவதினால் ஏற்படும் விளைவுகளாகும். இக்கிருபணன் என்னும் சொல் 6வது ஸ்லோகத்தில் பிராமணன் என்னும் சொல்லுக்கு எதிர்ப்பதமாக உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. மனித வாழ்க்கையில் ஒருவன் பிராமணன் ஆக வேண்டும். இதன் பொருள் ஒருவன் முழு பொருளான பிரம்மத்தின் உண்மை நிலையினை அறிந்து கொண்டு ஒரு வைணவனாக அவருக்கு தொண்டு செய்ய வேண்டும். மனித வடிவு கொண்ட வாழ்க்கையில் இவ்வசதினை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆனால் இச்சந்தர்ப்பத்தினை நாம் நன்கு பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் நாம் கிருபணன் கஞ்சன் ஆகிவிடுவோம். கஞ்சன் என்பவனிடம் ஏராளமான பணம் இருக்கும். ஆயினும் அதை அவன் முறையாக செலவழிக்க மாட்டான். மனித உடல் பெற்ற வாழ்க்கையே பிரம்மத்தை உணர்ந்து கொள்வதின் பயன்படுத்த கொள்ளவில்லை எனில் பிறகு கிருபணன் ஆகவே இருக்க வேண்டியதாகிவிடும். ஒருவனிடம் ஏராளமான பணம் இருந்தும் அவன் அதனை செலவழிக்காது சேர்த்து வைத்திருந்தான் என்றால் அவன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைவதில்லை. நாம் அனுபவத்தில் இதை பார்க்கிறோம். அதுபோல புலனுகர்ச்சியினால் ஒருவனது புத்தி கெட்டு போய்விடும். அவன் தனது வாழ்க்கை முழுவதும் கஞ்சனாகவே இருக்கிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆத்மானம் கன்யயா கிருஸ்தம் ஆத்மானம் கன்யயா கிருஸ்தம் பாஞ்சாலன் ஹரிதூஷிதான் பாஞ்சாலன் ஹரிதூஷிதான் துரந்த சிந்தாம் ஆபன்னோ துரந்த சிந்தாம் ஆவன்னோ நலேபே தத் பிரதிக்ரியாம் நலேப தத் பிரதிக்ரியாம் ஆத்மானம் கன்யயா கிருஸ்தம் ஆத்மானம் கன்யயா கிருஸ்தம் பாஞ்சாலன் ஹரிதூஷிதான் பாஞ்சாலன் ஹரிதூஷிதான் துரந்த சிந்தாம் ஆபன்னோ துரந்த சிந்தாம் ஆவன்னோ நலேப தத் பிரதிக்ரியாம் நலேப தத் பிரதிக்ரியாம் ஆத்மானம் கன்யயா கிருஸ்தம் ஆத்மானம் கன்யயா கிருஸ்தம் பாஞ்சாலான் ஹரிதூஷிதான் பாஞ்சாலான் ஹரிதூஷிதான் துரந்த சிந்தாம் ஆபன்னோ துரந்த சிந்தாம் ஆவன்னோ நலேபே தத் பிரதிக்ரியாம் நலேபே தத் பிரதிக்ரியாம். ஹரே கிருஷ்ண. மகாலட்சுமி மாதாஜி வாசி. हरे कृष्ण माताजी. आत्मानं कन्यया कृस्तं पञ्जालान् हरिदूषितान् दुरन्तचिन्ताम् आपन्नो न लेभे तत्प्रतिक्रियाम्. ஆத்மானம் அவரது கன்யயா காலகன்யாவினால் கிறிஸ்தம் தழுவப்பட்டு பஞ்சாலான் பஞ்சாவம் அரிதூஷிதான் பகைவர்களினால் சூழப்பட்டு துரந்த கலக்க முடியாத சிந்தாம் கவலை ஆபண்ண எழுதப்பெற்றார் ந இல்லை லேபே
எய்துதல் தத் அந்த, பிரதிக்ரியா எதிர்ச்செயல்கள். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை எழுதியவர் தெய்வ திரு ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத் கி ஜெய். புரஞ்சன மன்னன் தமது குடும்பத்தினர், உறவினர்கள், கீழுள்ளவர்கள், பணியாளர்கள், செயலர்கள் போன்ற அனைவரும் தமக்கு எதிராக மாறியதைக் கண்டு மிகுந்த மன வருத்தமுற்றார். ஆயினும் அவரால் அச்சூழ்நிலையை எதிர்த்து போரிட முடியவில்லை. ஏனெனில் அவர் முற்றிலும் கால கன்யாவினால் தோற்கடிக்கப்பட்டிருந்தார். பொருளுரை: ஒரு மனிதன் முதுமையின் தாக்கத்தினால் தளர்ச்சி அடைந்திருக்கும் பொழுது அவனது குடும்பத்தினர், வேலைக்காரர்கள் மற்றும் செயலாளர்கள் போன்றோர் அவனிடம் அலட்சியமாக நடந்து கொள்கின்றனர். பின்னர் அவன் அவர்களை எதிர்ப்பதற்கு இயலாதவனாகிறான். இவ்வாறு அவன் மேலும் மேலும் கவலைக்கு ஆளாகி தனது அச்சமிக்க சூழ்நிலையை எண்ணி துன்பமடைகிறான். ஹரே கிருஷ்ண மதாஜி. தேங்க்யூ மதாஜி. காமான் அபிலக்ஷன் தீனோ யாதயாமாம் ச கன்யயா விகதாத்மகதி ஸ்நேஹः புத்ரதாராம் சலாலயன் காமான் அபிலக்ஷன் தீனோ யாதயாமாம் ச கன்யயா விகதாத்மகதி ஸ்நேஹः புத்ரதாராம் சலாலயன் காமான் அபிலக்ஷன் தீனோ யாதயாமாம் ச கன்யயா விகதாத்மகதி ஸ்நேஹः புத்ரதாராம் சலாலயன் ஜானகிராமன் பிரபு போயிட்டு சின்னதா. ஜானகிராமன் பிரபுஜி வசிகோ. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா மாதே. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா. 9வது ஸ்லோகம். ஆமான் அபிஷன் தீனோ யாயாம்ச கன்யா விகதாத்மா கதி ஸ்நேக புத்திர தாராம்ச ஆலயா. காமான் இன்ப நுகர்ச்சிக்கான பொருட்கள். அபிஷன் எப்போதும் அதன் மீது ஆசை கொண்டு தீன அந்த ஏழை மனிதன். யாமான் சீர்கெட்டது. சா மேலும் கன்யையா கால கன்யாவில் பாதிப்பினால் விகத இழந்தார். ஆத்மாகதி வாழ்க்கையின் உண்மை லட்சியத்தை. ஸ்நேக பற்று வைத்தல். புத்திரர்கள். தாரான் மனைவி. சா மேலும் லாலயன் பாசத்துடன் பாதுகாத்தல். மொழிபெயர்ப்பு: காலகன்யாவினால் இன்ப நுகர்ச்சிகளாக பொருட்கள் அனைத்தும் சீர்கெட்டன. காம இச்சைகளை தொடர்ந்து அவரிடம் இருந்த காரணத்தினால் மன்னர் புரஞ்சனன் எல்லாவற்றிலும் ஏழையானார். இவ்வாறு அவர் வாழ்க்கையின் லட்சியம் என்னவென்று அறியாதவரானார். இந்த நிலையிலும் அவர் தன் மனைவி மற்றும் மக்களிடத்தில் மிகுந்த பாசமுடையவராகவும் அவர்களை காக்கின்ற கவலையுடையவராகவும் விளங்கினார். பொருளுரை: இன்றைய சமுதாய நாகரிகத்தின் உண்மை நிலை இதுவேயாகும். அனைவரும் தமது உடல், வீடு, குடும்பம் போன்றவற்றை காப்பதில் ஈடுபட்டிருக்கின்றனர். இதனை தொடர்ந்து இவர்கள் அனைவரும் தமது வாழ்வின் இறுதியில் ஆன்மீக வாழ்க்கை என்றால் என்ன, மனித வாழ்வின் லட்சியம் எது என்று அறியாது குழப்பமடைகின்றனர். புலனுணர்ச்சி மட்டுமே உடைய மனித சமுதாயத்தில் ஆன்மீக வாழ்க்கை இருக்க முடியாது. ஏனென்றால் மனிதனை பிறவி ஒன்றை மட்டுமே நினைக்கிறான். அடுத்த பிறவி என்பது உண்மை என்ற போதிலும் அதற்கான தகவல்கள் அவனுக்கு அளிக்கப்படவில்லை.
ஹரே கிருஷ்ணன் அந்த வாழ்வு தேங்க்யூ பிரபு. உண்மையான சமாஜம் சொல்றாரு ஹரி. கரெக்டா அடிச்சாச்சு இல்லையா? கந்தர்வ யவனாக்ராந்தம் கந்தர்வயவனாக்ராந்தம் காலகன்யோபமர்த்திதாம் காலகன்யோபமர்த்திதாம் ஆதும் பிரசக்ரமே ராஜா பிரஜக்ரமே ராஜா அணிகாமதஹ தாம் பூரிணிமணிகாமதஹ கந்தர்வ யவனாக்ராந்தாம் கந்தர்வயவனாக்ராந்தாம் காலகன்யோபமர்த்திதாம் காலகன்யோபமர்த்திதாம் ஆதும் பிரசக்ரமே ராஜா ஆதும் பிரஜக்ரமே ராஜா அணிகாமதஹ தாம் பூரிணிமணிகாமதஹ கந்தர்வ யவனாக்ராந்தாம் கந்தர்வயவனாக்ராந்தாம் காலகன்யோபமர்த்திதாம் காலகன்யோபமர்த்திதாம் பிரசக்ரமே ராஜா ஆதும் பிரஜக்ரமே ராஜா மணிகாமதஹ தாம் பூரிணிமணிகாமதஹ வினித கேசவி மாதாஜி. மாதாஜி. கந்தர்வ யவனாக்ராந்தாம் காலகன்யோபமார்த்திதாம் ஆதும் பிரசக்ரமே ராஜா தாம் புரிம் அணிகாமதக. கந்தர்வ வீரர்களினால் யவன வீரர்களினால் ஆக்ராந்தாம் வெல்லப்பட்டு காலகன்யாவினால் காலமகள் உபமர்த்திதாம் அழிக்கப்பட்டு ஆத்தும் விட்டுவிட பிரசக்ரமே செல்லுதல் ராஜா மன்னர் புரஞ்சனன் தாம் அந்த புரீம் நகரம் அணிகாமதக விருப்பமின்றி. மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. கந்தர்வ மற்றும் யவன வீரர்களினால் மன்னர் புரஞ்சனின் நகரம் வீழ்த்தப்பட்டது. மன்னருக்கு நகரத்தை விட்டு நீங்க மனமில்லை. எனினும் கட்டாயத்தின் சூழ்நிலையினால் அவர் அவ்வாறு செய்ய வேண்டியதாயிற்று. ஏனெனில் கால கன்யாவினால் அது அழிக்கப்பட்டிருந்தது. பொருளுரை. முழுமுதற் கடவுளின் தொடர்பினை பிரிந்து வந்த உயிர் இந்த உலகினை அனுபவித்து மகிழ முயல்கிறது. இவ்வாறு அனுபவித்து மகிழ்வதற்காக அவனுக்கு பிரம்மதேவன் தொடர்ச்சி மிகவும் கீழான நுண்கிருமிகள் வரை உள்ள உடல்களில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட உடல் அளிக்கப்படுகிறது. வேத வரலாற்றின்படி முதலில் படைக்கப்பட்ட உயிர் பிரம்மதேவன் ஆவார். அவர் பிரபஞ்சத்தின் மக்கள் தொகையை பெருக்குவதற்காக சப்த ரிஷிகள் 7 பிரஜாபதிகளையும் படைத்தார். இவ்வாறு ஒவ்வொரு உயிரும் தனது கர்மங்கள் மற்றும் முன்வினை பயன்கள் மற்றும் ஆசைகளுக்கு ஏற்ப பிரம்மதேவன் தொடங்கி மலத்தில் உள்ள புழுவரை உள்ள உடல்களில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட உடலை பெறுகிறான். அக்குறிப்பிட்ட உடலுடன் அருள் மற்றும் அவனது மாயையினாலும் துன்பத்தின் உறைவிடமாக அவ்வுடல் இருந்த போதிலும் கூட ஒருவன் அதன் மீது அதிக பற்று வைக்கிறான். மலத்தில் உள்ள புழுவை அதிலிருந்து தனியே பிரித்து போக முயன்றாலும் அப்புழு மலத்தை விட்டு பிரிய விரும்புவதில்லை. அது மீண்டும் மலத்தையே அடைகிறது. அதுபோல் சாக்கடையில் வாழும் பன்றி மலத்தை உண்கிறது. அப்பன்றிக்கு நல்ல இடமும் தின்பதற்கு நல்ல உணவும் கொடுத்த போதிலும் அது சாக்கடையை விட்டு பிரிந்து வர விரும்புவதில்லை. இவ்வாறு நாம் ஒவ்வொரு உயிரையும் எடுத்துக்கொண்டால் அவை தமக்கு அளிக்கப்படும் மேன்மையான நிலைகளை உதறி தள்ளிவிட்டு கீழ்மையிலேயே கிடந்து புரளும். மன்னர் புரஞ்சனன் எல்லா திசைகளில் இருந்தும் தாக்கப்பட்டும் நகரத்தை விட்டு நகர்வதற்கு அவர் விரும்பவில்லை. அதாவது ஓர் உயிர் என் நிலையில் இருந்த போதிலும் உடலை துறப்பதற்கு
விரும்புவதே இல்லை. எனவே பல பலவந்தத்தினால் உயிர் உடலை விட்டு நீக்கப்படுகிறது. ஏனென்றால் உடல் என்றும் சாஸ்வதமாக நிலைத்திருக்கக்கூடியது அல்ல. உலகினை பல்வேறு வழிகள் அனுபவித்து மகிழ ஓர் உயிர் வாழி விரும்புகிறான். அதனால் இயற்கை விதியினால் அவன் ஓர் உடலில் இருந்து மற்றொரு உடலிற்குள் குடிபெயர்ந்து கொள்ள அனுமதிக்கப்படுகிறான். இது எதை போன்றதென்றால், ஒருவன் கருவிலிருந்து குழந்தையாகி பிறகு குழந்தை உடலிலிருந்து இளைஞன் உடலை பெறுவது போன்றதாகும். இம்முறை தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிறது. இறுதியில் பூத உடல் முதுமை அடைந்து தளர்ச்சி இருக்கும்போது கூட அவ்வுடலினால் பயனில்லை என்று தெரிந்த பிறகும் உயிர் அவ்வுடலை துறக்க மறுக்கிறான். தோற்றமும் உடலும் வயது முதிர்ந்து வசதியற்றது என்றாலும் உயிர் ஏன் அதனை பிரிந்து செல்ல மறுக்கிறது? உடலை பெற்றவுடன் அவன் அவ்வுடலை காப்பாற்ற மிகவும் கடுமையாக உழைக்க வேண்டியதிருக்கிறது. அவன் பல்வேறு துறைகளில் செயல்படலாம். ஆயினும் உடலை காப்பதற்கு அனைவரும் கடுமையாக உழைக்க வேண்டியுள்ளது. சமுதாயத்திடம் ஆத்மா இடம்பெயர்வது குறித்த தகவல்கள் எதுவும் இல்லை. ஏனெனில் உயிருக்கு நித்திய வாழ்வு, ஆனந்தம் மற்றும் அறிவுடைய ஆன்மீக உலகிற்கு செல்லும் நம்பிக்கை கிடையாது. ஒன்றுக்கும் உதவாததாயினும் தான் இருக்கும் உடலிலேயே தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான். இதனை தொடர்ந்து இன்று உலகில் மிகச்சிறந்த நலச்செயலாக விளங்குவது கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் அபரிமிதமான வளர்ச்சியே ஆகும். இவ்வியக்கம் மனித சமுதாயத்திற்கு இறை அரசினை பற்றிய செய்திகளை அளித்துக் கொண்டிருக்கிறது. கடவுள் இருக்கிறார், கிருஷ்ணர் இருக்கிறார், நாம் அனைவரும் கடவுளிடம் திரும்பி சென்று சச்சிதானந்த வாழ்வினை அடையலாம். கிருஷ்ண உணர்வுடைய ஒருவன் இந்த உடலை விட்டு நீங்குவதற்கு அஞ்சுவதில்லை. ஏனெனில் அவனது நிலை எப்போதும் பகவானின் நித்தியமானதாகும். கிருஷ்ண உணர்வுடைய ஒருவன் எப்போதும் பகவானின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட்டிருக்கிறான். ஆகையினால் அவன் இவ்வுடலில் இருக்கும் வரை பகவானின் உன்னத அன்பு தொண்டில் மகிழ்ச்சியுடனேயே ஈடுபடுகிறான். அவன் இவ்வுடலை துறக்கும் பொழுது பகவானுக்கு தொண்டு செய்து பர உலகில் இடம்பெறுகிறான். தெய்வீக அடியவர்கள் எப்போதும் சுதந்திரமும் விடுதலையும் பெற்றவர்களாக இருக்கின்றனர். ஆனால் ஆன்மீக வாழ்வு பற்றியோ அல்லது பகவானின் உன்னத தொண்டு பற்றியோ ஒன்றும் அறியாதவர்கள் தங்களது அழுகும் பருவுடலை விட்டு நீங்குவதற்கு அஞ்சுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நல்லா விளக்கியிருக்காருங்க மாதாஜி. எஸ். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वापदाण्डिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनं बन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्ता स्वामिनिधि नामिने. नामस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. मूगं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरि यत्कृपातमहं वन्दे परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा शिवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா.
நாம் இப்போ 7, 8, 9, 10 ஸ்லோகங்கள். 3 ஸ்லோகம் ரொம்ப சின்னது. 10வது ஸ்லோகத்துல எல்லாம் நிறைய கருத்துக்கள். இப்போ இந்த ஓமையெல்லாம் எப்படி நம்ம கோரிலேட் பண்றோன்றது ரொம்ப முக்கியம். பத்மா மாதாஜி நாளைக்கு வாசிங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. வசீரிணாம் ஸ்வபுரீம் வீக்ஷய பிரதிகூலானநாத்ருதான் புத்ரான் பௌத்ரானுகாமாத்யான் ஜாயாம் சகத சௌஹ்ருதாம். புரஞ்சன மன்னர் புரஞ்சனன் தன் நகரில் உள்ள அனைத்து பொருட்களும், அதாவது அவருக்குள்ள இருக்கக்கூடிய பொருட்கள் என்னது ஆக்சுவலி இங்க ரிலேஷன்ஷிப்ஸா சொல்லியிருக்கப்பட்டிருக்கு. நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த அங்க அவயங்கள் தான் வந்து ஒன்று சேர்ந்து செயல்பட்டால் மட்டும்தான் நாம் அந்த ஜீவன் வந்து இந்த பிராணனை வந்து கரெக்டா ஹெல்த்தியா விட முடியும் இல்லையா? உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் சரியா வேலை செய்யலைன்னா ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆகும், நம்மளால சுவாசிக்கிறதுக்கு ரொம்ப சிரமம் வரும் இல்லையா? ஸோ இப்போ அவருக்குள்ள இருக்கக்கூடிய இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாமே வந்து என்னது, சிதறி அடிக்கப்படுவதையும் தம் பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் பணியாளர்களும் அமைச்சர்களும் படிப்படியாக தன்னை எதிர்ப்பதையுமே கண்டார். அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எதுவுமே ஒத்துழைக்கல அப்படின்னு அர்த்தம். ஓகே. மேலும் அவரது மனைவி கூட அவரிடம் கண்டிப்புடனும் மோசமாகவும் நடந்து கொள்வதை அவர் கண்டார். அப்படின்னா இந்த இன்டெலிஜென்ஸும் நமக்கு வேலை செய்யலன்னு அர்த்தம் இல்லையா? புரஞ்சனி யாரு? ஒரு ஜீவனுடைய புத்தி இல்லையா? புத்தி கூட வந்து வேலை செய்யல. அவரது மனைவி அவரிடம் கண்டிப்பாகவும், அதாவது இவர் எதிர்பார்த்த மாதிரி அந்த இடத்துல வந்து செயல்படவில்லை இல்லையா? அப்படிங்கிற போது புத்தி பேதலிச்சு விடுகிறது அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். ஒருவன் உடல் தளர்ச்சி அடையும் பொழுது, இது எல்லாருக்குமே, இது ஆணா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் காமனா சொல்லக்கூடியது புரஞ்சனன் நான் தான், என்னுடைய மனைவி வந்து புத்தி இல்லையா? அதுக்கப்புறம் வந்து இந்த புலன்கள் இதெல்லாமே வந்து அதர் ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாமே வரதுதான். ஸோ ஒருவன் உடல் தளர்ச்சி அடையும் பொழுது உள்ளேயும் வெளியிலுமே வந்து ஒத்துழைப்பு இருக்கணும் இல்லையா? உள்ளுக்குள்ள வந்து ஒத்துழைப்பு வந்த பிறகுதான் வெளியில அதை நம்மளால வெளிப்படுத்த முடியும். உள்ளுக்குள்ள இருக்கிறது வரக்கூடியது எல்லாமே வந்து கரெக்டான ஒரு நிலை இல்லைன்னா வெளியில நம்ம செயல்படும் போது நம்ம உண்மையான சொந்த பந்தங்கள் எல்லாம் நம்மள ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? ஸோ அவனது புலன்களும் பொறிகளும் வலுவிழக்கின்றன இல்லையா? அதாவது கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள் இது எல்லாமே வந்து மனது இதெல்லாமே வந்து நமக்கு நம்முடைய கட்டுக்காட்டுல புரஞ்சனன் சொல்ற மாதிரி கேட்கவே கேட்காது. அவை நீண்ட நாள் அவனது கட்டுப்பாட்டில் இருப்பதில்லை எனலாம். அவனது புலன்களும் புலன் சார்ந்த பொருட்களும் அவனை எதிர்க்க தொடங்கின. அப்படின்னா அவனுடைய விருப்பத்திற்கேற்றவாறு அந்த புலன்கள் வந்து செயல்படுவது கிடையாது. இத்துயரத்திற்கு ஒருவன் ஆளாகும் பொழுது அவனது குடும்பத்தினர் கூட, அதாவது மனைவி, உண்மையான இது நிலையில பார்க்கும் பொழுது மனைவி குழந்தைகள் யாருமே வந்து அவருக்கு வந்து மதிப்பு கொடுக்கறது கிடையாது. இது அப்சல்யூட்லி ட்ரூத். இது ஒருத்தர் வந்து சம்பாதித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த குடும்பத்திற்கு, இது நிறைய வாட்டி நிறைய இடங்கள்ல நான் கேட்டதும் உண்டு, பார்த்ததும் உண்டு. நாம் எல்லாருமே அன்றாட வாழ்க்கையில பார்க்கின்றோம். வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கும் சரி இல்லையா, ஒரு காலகட்டத்துல அவங்களும் நம்மள மாதிரி ஒரு எங்கா இருந்து செயல்பட்டு தான் வந்து இவ்வளோ பெரிய, அதாவது நிலைக்கு வந்து அவருடைய பிள்ளைகளை கொண்டு வந்தாங்க இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அவங்க வயோதிகமான பிறகு அவங்களால எந்த பெரிய லாபம் இல்லை என்பது வரும்பொழுது நாம் என்ன பண்றோம், அவங்கள வந்து ஒதுக்கி விடுக்கின்றோம் இல்லையா? ஸோ அந்த எதிர்ப்பு தான் இது. அவங்க சொன்னபடி நாம கேட்க மாட்டோம். இன்னொன்னு வந்து வயோதிகமானவர்களுமே வந்து ஒன்ஸ் இந்த ரிட்டையர்மெண்ட் லைஃப் வந்த பிறகு இந்த குடும்ப பாரத்தை வந்து சுமக்கவே கூடாது. அதுல இருந்து அவங்க கண்டிப்பா ஓய்வு பெறணும். அப்பதான் இந்த கிளாஷிங்கே வருது. சில பேர் மரணிக்கிற வரைக்குமே அந்த அடுப்பங்கரையை கட்டின்னு இருப்பாங்க இல்லையா? அடுத்து வந்து இதை வந்து பட்டுவாடா பண்றதுமே கட்டுப்பாடு வச்சிருப்பாங்க இல்லையா? 80 வயசானா கூட அவங்களுடைய கையிலேயே வச்சிருப்பாங்க கொத்து சாவி இல்லையா? அப்ப எப்பதான் அந்த யங் ஜெனரேஷன் கத்துக்கிறது? நாம் இல்லாம அவங்க வந்து அவங்களுக்கு எப்படி நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது. நாம உயிரோடு வாழும் பொழுதே ஒரு 50-60 வயசு ஆன பிறகு அவங்கள வந்து எடுத்து நடத்த சொல்லி அதுல அவங்க பக்குவப்படுத்துறதுக்கு நம்ம பாதையை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். நம்ம கடைசி வரைக்குமே அதையே கட்டின்னு இருந்தோம்னா கடைசி வரைக்குமே அவங்க என்றைக்குமே நல்லது கெட்டது எதுவுமே தெரிஞ்சுக்க மாட்டாங்க. அப்புறம் நாம மரணித்த பிறகு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வச்சிருப்போம் இல்லையா? அது எல்லாமே வந்து அதனுடைய வேல்யூவே தெரியாம வந்து தொலைக்க ஆரம்பிப்பாங்க, ஒன்னொன்னா விற்க ஆரம்பிப்பாங்க. இதுதான் வாழ்க்கை இல்லையா? நாம் எப்படி சம்பாதிக்கிறோன்றத வந்து பிள்ளைகளுக்கு எடுத்துரைச்சு அதனுடைய மதிப்பு என்னன்றத சொல்லி நாம வந்து வளர்க்கணும்.
அது செய்தால்தான் பிள்ளைகள் அதனுடைய மதிப்பை தெரிஞ்சு சிறு பிராயத்திலிருந்தே சொல்லணும். ஒரு அடலன்ஸ் ஏஜ் வரும்போது சொன்னா அதை கண்டிப்பா அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. தே ஹாவ் தேர் ஓன் ப்ரையாரிட்டி இல்லையா? அவங்களுக்கே உரித்தான முக்கியத்துவம் வாய்ந்த செயல்கள் அவங்களுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி வச்சிருப்பாங்க இல்லையா? இப்போ கேம் விளையாடுறது இல்லையா, எங்கேயாவது போறது, சினிமா பார்க்கறது, இதெல்லாம் அதுதான் ஹையஸ்ட் ப்ரையாரிட்டியா இருக்கும் அவங்களுக்கு. நீங்க வந்து ஆன்மீகத்தை பத்தியோ குடும்ப பாரத்தை பத்தியோ எதையுமே எடுத்து சொன்னாலும் அந்த வயதுல தொடங்கவே கூடாது. அந்த வயதுல தொடங்குறது தான் நாம செய்யக்கூடிய தவறுகள். சிறு பிராயத்துல இருந்தே அவங்களுக்கு வந்து நாம எடுத்துரைக்கணும். அப்ப அது ஆழமா பதிஞ்சு விடும். அப்ப ஆழமா பதிஞ்சிடுச்சுன்னா அப்ப ஆட்டோமேட்டிக்கலி வந்து அவங்க வந்து எந்த ஒரு சூழ்நிலையுமே வந்து மேனேஜ் பண்ணிடுவாங்க. ஆனா இதெல்லாம் தெரியாதவங்க வந்து சடனா ஒருத்தர் மரணித்து விட்டால் அதை ஏற்று நடத்தக்கூடிய பக்குவம் வந்து அந்த பிள்ளைகளுக்கு இருக்காது இல்லையா? இதுதான் அந்த எதிர்ப்பு என்பது. மேலும் அவன் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் யாரும் நடக்கிறது கிடையாது. வயசான பிறகு சொன்ன பிறகு கேட்கறதே கிடையாது. நமது புலன்களை புலன் நுகர்ச்சிக்கு பயன்படுத்த நாம் விரும்பினால் இது இன்னொரு இன்டர்னல் இல்லையா? இப்போ வந்து நாக்குக்கு அடிமை இல்லையா, கண்களுக்கு அடிமை, காதுக்கு அடிமை, அதுக்கப்புறம் வந்து அதாவது கர்மேந்திரியங்கள் அதுலயுமே செயல்படணும்ன்ற அந்த உந்துதல், இதெல்லாம் நம்ம வச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது கண்டிப்பா நமக்கு நம்முடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு செயல்படும். ஓகே, அந்த வயதுக்குரிய முதிர்ச்சி, நமக்கு இருக்கக்கூடிய தளர்ச்சி, அதுக்கப்புறம் மறதி, இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சுதான் அந்த செயல்கள் வந்து இருக்கும் இல்லையா? அவற்றுக்கு சக்தியை உடலிடமிருந்து எதிர்பார்க்கின்றது இல்லையா? அது செயல்படுறதுக்கும் வந்து சக்தி உடல்கிட்ட இருந்து கேட்குது. அது போலதான் ஒருவன் குடும்பத்திலிருந்து மகிழ்ச்சியை எதிர்பார்க்கும் பொழுது எக்ஸ்பெக்டேஷனே இருக்கக்கூடாது. அக்குடும்பத்தினர் அவனிடமிருந்து மகிழ்ச்சிக்கு எதிர்பார்க்கின்றனர். அவங்களும் பதிலுக்கு எதிர்பார்க்கிறாங்க. அவர்கள் போதிய பணத்தினை பெறவில்லை என்றால் அவனிடம் ஆசையற்றவர்களாகி அவனது விருப்பங்களையும் கட்டளைகளையும் குறைக்கின்றனர் இல்லையா? அவங்க எதிர்பார்த்த மாதிரி வந்து இப்போ கருமையா இருக்கிறவன் கடைசி வரைக்கும் எதுவுமே கொடுக்க மாட்டான் இல்லையா? கடைசி வரைக்குமே வந்து பிள்ளைகளுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டான். ஒரு 70 வயது ஆன பிறகு நம்ம நிறைய ஓல்டு பண்ணிக்க கூடாது. டிரான்ஸ்ஃபர் ஆஃப் திங்ஸ் எல்லாமே கண்டிப்பா பண்ணணும். ஏன்னா அதன் பிறகு நமக்கே வந்து போய் அதெல்லாம் செய்யணும்ன்ற அந்த பலம் வந்து இருக்காது. அதாவது நாம இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய இது, நம்ம மரணித்த பிறகு இதெல்லாம் இந்த பிள்ளைக்கு போய் சேரணும்ன்றத வந்து நம்ம வந்து we can do that. அப்போ பிள்ளைகளுக்குமே ஏதோ வந்தது அப்படின்ற. இன்னும் இந்த காலத்துல வெறும் அன்பு மட்டுமே, தாய் தந்தை இருவருமே அன்பை பொழிவாங்க. அதை வந்து நம்ம விலை மதிப்பற்ற அன்பு தான். ஆனா அதை அது விலை மதிப்பற்றதுன்னு புரிஞ்சுக்கக்கூடிய சக்தி வந்து பிள்ளைகளுக்கு கிடையாது. அவர்கள் சுற்றி இருக்கக்கூடிய சூழல், அவர்களுடைய என்விரான்மெண்ட், அடுத்து அவங்க யாரோட வந்து அவங்க அசோசியேஷன் வச்சிருக்காங்க, அந்த இயல்புகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கலி அவங்களுக்கு வந்துடும். ஸோ ஒருவேளை நல்ல சுக்குறுத்தி இருந்தா, நல்ல பிள்ளைகளோட அவங்களுக்கு ஒரு அசோசியேஷன் இருந்தா, நம்மளையுமே வந்து கடைசி வரைக்குமே எதையுமே கேட்காம வந்து நமக்காக அவர்கள் வந்து கொண்டு புரிவாங்க. ஆனா அதே வந்து ஒரு பேட் அசோசியேஷன்ல இருந்தா அவங்க வந்து இவங்க ஏன் இன்னும் உயிரோடு இருக்காங்க, இவங்க ஏன் இன்னும் சொத்தெல்லாம் நமக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணல, எதையாவது வித்து நான் அந்த கடனை அடைப்பேன் இல்லை அப்படின்லாம் வந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்க. கடன் எதற்கு வாங்கணும், நம்ம அப்பா எப்பயாவது கடன் வாங்கியிருக்காரா, நாம ஏன் வாங்கணும் அப்படிங்கிற அந்த ஆட்டிடியூடே கிடையாது இல்லையா? இதெல்லாம் அனலைஸ் பண்ணக்கூடிய அந்த இதெல்லாம் கிடையாது. இப்படி கொடுக்காம இருக்கிற வந்து கிருப்பணன், அதாவது கருமி இல்லையா? கருமி தான் அந்த மாதிரி இருக்கும். ஸோ பிராமணன் என்று இந்த போன ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. பிராமணன் என்றால் என்ன? ஆக்சுவலி பிறப்பால பிராமணர் கிடையாது. அதாவது தன்னுடைய செயல்களினால் இல்லையா பிராமணிக்கல் குவாலிட்டிஸை எக்ஸிக்யூட் பண்றவன். ஸோ he would have been a great வைஷ்ணவா கூட இருக்கலாம் இல்லையா? இதன் பொருள் ஒருவன் மெய்ப்பொருளான பிரம்மத்தின் உண்மை நிலையை அறிந்து கொண்டு, அதாவது பகவான் யார் என்பதை தெரிந்து கொண்டு இல்லையா, ஒரு வைணவனாக அவருக்கு தொண்டு செய்ய வேண்டும். பகவானுக்கு அவன் வந்து தொண்டு ஆற்ற வேண்டும். மனித வடிவு கொண்ட வாழ்க்கையில் வசதியினை நாம் பெற்றிருக்கின்றோம் இல்லையா? அதாவது இது நமக்கு வழங்கப்பட்டிருக்கு, எல்லாருக்குமே உண்டு. ஆனா நாம் அதை கரெக்டா உபயோகப்படுத்திக்கிறது கிடையாது. ஆனால் இச்சந்தர்ப்பத்தினை நாங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் நாம கிருப்பணன் ஆகி விடுகின்றோம். ஏன்னா இப்ப கிருப்பணன் எப்படி வெறும் பொருள் சேர்க்கணும் அப்படிதான் குறிக்கோள் இருக்கும். ஏன் நீங்க பக்தி பற்றி எல்லாம் எது சொன்னாலுமே வந்து அந்த பக்தி செய்தா ஏதாவது கோடிக்கணக்கா துட்டு வருமா அப்படின்னா நான் பக்தி செய்யறேன் அப்படின்னுவாங்க. அப்படிப்பட்டவங்க அந்த அளவுக்கு கஞ்சத்தனம்.
கஞ்சன் எவன் என்பவனிடம் ஏராளமான பணம் இருக்கும், ஆயினும் அவன் முறையாக செலவழிக்கவும் மாட்டான். அவன் முறையாக சம்பாதிச்சிருக்கவும் மாட்டான். எப்படி சம்பாதிக்கிறோமோ அதே மாதிரிதான் செலவு கூட நம்ம பண்ணணும். எந்த வழியில நமக்கு சம்பாத்தியம் வந்ததோ அதே வழியில் தான் நாம அதை நம்ம கையை விட்டு அது போகும். அதனால சம்பாத்தியம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சம்பாத்தியம் எப்படி சம்பாதிக்கிறோம்னு யோசிக்கணும், ரொம்ப முக்கியம் இல்லையா? மனித உடல் பெற்ற வாழ்க்கை பிரம்மத்தை உணர்ந்து கொள்வதன் மூலம் பிராமணன் ஆவதற்குரியதாகும் இல்லையா? அதாவது அப்சல்யூட் ட்ரூத், பூர்ணத்தினுடைய உண்மை இல்லையா? அதாவது பிரம்மம், பரமாத்மா, பகவான் இந்த 3 நிலைகளை புரிந்து கொள்ளும் பொழுது அவன் என்ன ஆகிறான்? பிராமணன் ஆகிறதுக்கான அறிகுறிகள் எல்லாமே அவனிடத்தில் தோன்றும். நாம் இதை நன்கு பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் ஒரு கிருப்பணனாகவே இருக்க வேண்டியதாகிவிடும். எஸ், இல்லைன்னா நாம ஒரு கருமையாவே இருந்துருவோம் கடைசி வரைக்கும். ஒருடன் ஏராளமான பணம் இருந்து அவன் அதனை செலவழிக்காது சேர்த்து வைத்திருக்கிறான் என்றால் அவன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைவது கிடையாது. இந்த தவம், தானம், யக்னம் இதை 3மே செய்யும் பொழுது நமக்கு ஆனந்தம் ஏற்படுகிறது இல்லையா? அந்த சச்சிதானந்த நிலை ஏற்படுகிறது. ஒருத்தர் தானம் கொடுக்க போது இருக்கக்கூடிய அமைதி, ஆனந்தம் யாராலுமே எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. ஆனா இந்த கருமிக்கள் யாருக்கும் எச்சகைகளை கூட காக்க ஓட்ட மாட்டாங்க, அப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க. எவ்ரிதிங் இஸ் மணி இல்லையா? நாம் அனுபவத்தில் இதை பார்க்கின்றோம். இதை நம்ம நிறைய இடத்துல பார்க்கணும். அது போல புலநுகர்ச்சியால் ஒருவனது புத்தி கெட்டு விடும் பொழுது அவன் தனது வாழ்க்கை முழுவதும் கஞ்சனாகவே இருக்கின்றான் இல்லையா? அவன் எதிர்பார்த்தபடி இல்லையா? அவனுக்கு உணவு நல்லா இருக்கணும், அவன் என்ஜாய் பண்றதுக்கான சூழ்நிலை இருக்கணும் இல்லையா? இதெல்லாம் அவன் பார்த்துட்டு இருக்கும் போது அங்கே சுயநலம் மட்டும்தான் இருக்கும். சோ அவனை தாண்டி பகவான் ஒருத்தர் இருக்காருன்றது என்ன கூட மாட்டான். அவனுக்கு தெரிந்தது செல்வத்தை சேர்த்து சேர்த்து வைக்கணும், அவ்வளவுதான். ஆத்மானம் கன்யயா கிறிஸ்தம் பஞ்சாலான் ஹரிதூஷிதான் துரந்த சிந்தாம் ஆபன்னோ நலேப தத் பிரதிகிரியாம். மேலும் புரஞ்சன மன்னர் தமது குடும்பத்தினர், உறவினர்கள், கீழுள்ளவர்கள், பணியாளர்கள், செயலர்கள் போன்ற அனைவரும் தமக்கு எதிராக மாறுவதை கண்டு மனம் வருத்தமுற்றார். ஆக்சுவலி அப்படின்னா உண்மையிலேயே இருக்கக்கூடிய அவனுடைய ஒரு புரஞ்சனா இருக்கக்கூடிய ஒருத்தருடைய இந்த எக்ஸ்டர்னல் எனர்ஜிலுமே நம்ம பார்க்கும் பொழுது ஒருத்தர் வாழ்க்கையில மரணப்படுக்கை கிட்ட வந்த பிறகு அவருடைய பேச்சை யாருமே கேட்க போறது கிடையாது இல்லையா? அவன் மனைவி, மக்கள் யாரா இருந்தாலுமே கேட்க மாட்டாங்க. மேலும் அவனுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஆர்கன்ஸ் கூட அவன் சொன்னபடி கேட்காது இல்லையா? அதாவது அவன் நினைக்கிற மாதிரி அது செயல்படாது. அந்த இடத்துல என்ன வரும்? அதாவது ஜுரம் வழங்கப்படுகிறது இல்லையா? அது என்னது? அது அந்த ஜுரத்துக்கு என்ன பேர்? ஆக்சுவலி என்ன பேர் படிச்சோம் நம்ம? பௌதீக காய்ச்சல். பிரஜவரா. பிரஜவரா. அவர் யாரு? பிரஜவரா யவனராஜருடைய தம்பி இல்லையா? யவனராஜருடைய தம்பி. அவருடைய சகோதரன் யாரு? சகோதரி யாரு? காலகன்யா இல்லையா? இந்த 3 பேரும் இந்த காலகன்யா காலத்தினுடைய மகள் இல்லையா? அவள் அட்டாக் பண்றான். அவன் ஃபுல் அண்ட் ஃபுல் அட்டாக் பண்ணதுனால என்ன ஆகுது? இந்த ஜுவரத்தால அந்த ஜீவன் அந்த உடலை விட்டு செல்லுறான். இப்படிப்பட்ட ஒரு ஜுவரம் இருக்குன்றதே நம்ம இங்க பாகவதத்துல படிக்கும் பொழுதுதான் சரி. 107 degrees கண்டிப்பா இந்த உடலை எரிஞ்சிடும். உள்ளுக்குள்ள ஆர்கன் எதுவுமே வேலை செய்யாது. அந்த ஆர்கன்ஸ் மொத்தமே எரிஞ்சு போயிடும் இல்லையா? செயலற்ற நிலைக்கு போயிடும். நம்ம 103, 104க்கே நம்ம ஷிவரிங் ஜன்னி மாதிரி வந்துடும் நமக்கு. அதை 107னா ஒன்னும் பேசவே முடியாது. ஆயினும் அவரால் சூழ்நிலை போராட முடியவில்லை. கண்டிப்பா அவர் மனசு நினைச்சா கூட அது அவரால் அவர் மாத்திரம் கிடையாது, நாம கூட அவ்வளவுதான். We also cannot. ஏனெனில் அவர் முற்றிலும் காலகன்யாவால் தோற்கடிக்கப்பட்டிருந்தார். அப்படின்னா அந்த 9 வாயில்கள் டேமேஜ் ஆல்ரெடி ஆயிடுச்சு இல்லையா? அதன் வழியாக தான் இவங்க எல்லாம் புகுந்திருக்காங்க. அதாவது கந்தர்வர்கள் யாரு? ஆக்சுவலி காலகன்யாவுடைய தந்தை யாரு? ஆக்சுவலி காலகன்யாவுடைய தந்தை யாரு? புரஞ்சனன் மாதாஜி. காலகன்யாவுடைய தந்தை யார்? தந்தை யயாதி. காலகன்யா
அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே நம்ம படிச்சோம். வெரி பிகினிங் ஸ்லோகத்திலே போன அத்தியாயத்திலே வந்து படிச்சிருக்கோம். திருப்பி பார்க்கும்பொழுது கண்டிப்பா தெரிய வரும். யார் அது? எனக்கு பேர் டக்குன்னு ஞாபகம் வரல. ஆனா அவங்க வந்து கந்தர்வர்கள். அந்த நாட்களை குறிப்போம். 360, 360, 720 அவங்க தான் வந்து அவங்களுடைய படை. இவ்வளவு நான் கொடுக்குறேன் டீட்டெயில். ஓகே, நீங்க இந்த கிளாஸ் போகட்டும். நீங்க யாராவது கண்டுபிடிச்சுதான் சொல்லணும். ஓகே, ஏஆதி தானே மாதாஜி? ஏஆதி. ஏஆதி வந்து அதாவது அவர் வந்து இந்த காலகன்யாவை வந்து ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஓகே, அதாவது யவன ராஜன். ஓகே, ஏயாதி. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது டக்குன்னு எனக்கு வரல, எனக்கு மறதியான ஒரு ஏன்னா பேர் டக்குன்னு வராது. சாந்தவேகா யாரு? அவர் ஒரு கந்தர்வர். ஸோ அவர் வந்து கந்தர்வர்கள். அவருக்கு இருக்கக்கூடிய வீரர்கள் யாரு? இந்த காலம். அவர்தான் காலத்தை வந்து ரெப்ரசன்ட் பண்றாரு. சண்டவேகனா மாதாஜி? ஆமா, சண்டவேகன் தான் சொன்னேன் இப்ப நான். சண்டவேகன். ஓகே, சண்டவேகன் வந்து கந்தர்வன் ஆக்சுவலி. ஓகே, யவன அரசன் யாரு? அதாவது யயாதி நீங்க இப்ப சொன்னீங்க இல்லையா, யவன அரசன் அவன்தான் இந்த காலகன்யாவை வந்து ஏத்துக்கணும்னு சொன்னதுக்கு வந்து நாரத மகரிஷி ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் எவ்வாறு ஏற்றுக்கொள்கிறார்? தங்கையாக ஏற்றுக்கொண்டு இந்த பிரஜவரா காலகன்யா அவரும் சேர்ந்து இந்த உலகம் முழுவதுமே சுற்றி வராங்க. ஓகே, இது எல்லாமே கற்பனை கதை. யாரால தொடுக்கப்பட்டது? நாரத மகரிஷியால. ஆனா உண்மையிலே இதுக்கு எல்லாமே வந்து உண்டு. இப்ப பார்க்கும் பொழுது நம்ம புரஞ்சனன் என்பவன் கற்பனை கதை, அவன் ஒரு உயிர்வாழி என்பது உண்மையான நிலை இல்லையா? அந்த ஜீவன் எங்க இருக்கான்? இந்த உடலுக்குள்ள இருக்கான் இல்லையா? இது கரெக்டா நீங்க புரிஞ்சுக்கணும், இது கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஸோ இந்த உடலுக்குள்ள இருக்கான். ஸோ இந்த ஜீவன் நித்தியமானவன். ஆனால் இந்த உடல் வந்து 24 பண்புகளால் ஆனது, பௌதிக பொருட்கள் இல்லையா? பஞ்ச மகாபூதங்கள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள் இல்லையா? புத்தி, அகங்காரம், அடுத்து வந்து இந்த தோன்றாத அருவம், அதாவது இந்த அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்மா இருக்கக்கூடிய இந்த பிரகிருத்தினுடைய தோன்றாத 3 பண்புகளுக்கு ஒன்று இல்லையா? அந்த எந்த பண்புல நம்ம செயல்படுவோனே தெரியாது. அது வந்து சூக்ஷ்மாவே இருக்கும். டக்குன்னு நாம் என்ன பண்ணுவோம்? வெளிப்படுத்தும். இத்தனையுமே சேர்ந்துதான் வந்து 24 பண்புகள். அதோட இந்த ஜீவனோட உள்ளுக்குள்ள யாரு? 26ஆவதாக பரமாத்மா இருக்கிறார். இத்தனையுமே இருக்கு. இப்போ இந்த புரஞ்சனன் வந்து ஆக்சுவலி ஒரு கற்பனை கதாபாத்திரம். ஆனால் அது பிராசீன பரிச்சத்தை பத்தி சொல்றது. அவருடைய வாழ்க்கையே தான் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனா சொல்லிட்டு இருக்கார். அவர் இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கார் என்பதை வந்து நாரத மகரிஷி அவருக்கு வேறொரு கதையா சொல்றார். ஸோ அவருக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா யாரு? பிராச்சீன பரீத் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து இந்த புரஞ்சனன் எப்படி ஆக போறான், ஆயிட்டான்றத வந்து சொல்றார். ஆனா உண்மையிலே பிராச்சீன பரீத்துக்கு வந்து ஒரு இருக்கக்கூடிய விளக்கத்தை வந்து அவர் எடுத்துரைக்கணும்னு நினைக்கிறார் இல்லையா? சரி, நீ இப்படி போனேன்னாக புரஞ்சனன் மாதிரி நீ வந்து ஏதுமற்ற நிலைக்கு போயிடுவ. ஸோ அப்படிங்கிறத அறவழியில வந்து யாரு செல்லவில்லையோ அவர்கள் வெறுமனே பௌதீகத்துல செல்லும் பொழுது அந்த பௌதீக துயரங்கள்ல இருந்து அவங்க வந்து மடிகிறார்கள். ஸோ இப்போ இந்த காலகன்யா வந்து யாருடைய தங்கை ஆகிறாள்? ஆக்சுவலி யவனர்களுடைய போர் வீரர்கள் யார் சொல்லுங்க? ஆத்தியாத்மிகம், ஆதி பௌத்திகம் மற்றும் ஆதி தெய்வீகம். இந்த மும்மடங்கு துயரங்கள், இந்த 3 குணங்களால் ஏற்படக்கூடிய இல்லையா? அங்கே அதாவது கந்தர்வர்கள் வந்து யாரு? அவங்க வந்து இந்த காலத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவா இருக்கக்கூடியவர் இல்லையா? உண்மையிலே காலத்தினுடைய சுரூபம் யாரு? பகவான் இல்லையா? அவர் யாரு மூலியமா இதெல்லாம் செயல்படுத்துறார்? யமதூதர்கள் இல்லையா? யமதூதர்கள் மூலியமா வந்து செயல்படுத்துகிறார். யார் பக்தன் இல்லையோ அவர்களுக்கு யமதூதர். பக்தர்களிடத்துல வந்து யமதூதர்கள் வரவே மாட்டார்கள். அதையுமே நாம படிக்கிறோம் இல்லையா? படிச்சிருக்கோம். ஸோ இட் ஹாஸ் பீன் யமராஜன் படிக்கிறோமா? இனிமேதான் படிப்போம். கரெக்ட், இனிமே படிப்போம். 6th கேண்டோல வருது, அஜாமிலன் ஸ்டோரியில வரும் அந்த இது. இனிமே படிப்போம்.
யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கு இடையில நடக்கக்கூடிய உரையாடல். யாருக்கெல்லாம் வந்து யமதூதர்கள், யமராஜா வந்து பீங் எ கிரேட் மகாஜன் இல்லையா, அந்த மகாஜனர்கள அவரும் ஒருத்தர் யமா. ஸோ அவர் தான் இந்த இடத்துல நீங்க வந்து இந்த சாந்தவேகனுக்கு நீங்க எடுத்துக்கணும். ஓகே. ஸோ ஏன்னா அவர் மூலியமா தான் வந்து நம்ம எல்லாருமே இந்த உலகத்தை விட்டு 90% வந்து யம தர்மச்சாரத்துக்கிட்ட தான் போறோம். 5-10%க்குள்ளதான் நம்ம விடுதலைக்கே போக முடியும். மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய கைகள் வில் பி ஹேண்டல்டு பை யாரு? மரணத்தின் ரூபத்துல யம தர்மராஜா அவருடைய உதவியாளர்களா இருக்கக்கூடிய யமதூதர்கள் மூலமா செயல்படுத்துறாரு. ஸோ இந்த யமதூதர்கள் வந்து இந்த காலத்தினுடைய இது இல்லையா, அவர்கள் எதன் மூலியமா வந்து அதாவது நமக்கு எல்லாம் இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கிரியேட் ஆகும்னாக்கா அதாவது நம்ம மரணிக்க போறோம். ஐ திங்க் கருட புராணம் செக் பண்ணா தெரியும்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ ஐ திங்க் 1 வீக் பிஃபோர் நமக்கு வந்து ஜென்ரலாவே வந்து தெரிய வரும் அப்படிங்கிறது. சாதாரணமான ஒரு மரணம் நிகழப்போகிறது என்றால் படுத்த படுக்கையா இருக்கிறவங்களுக்கு இது வந்து கண்டிப்பா தெரிய வரும் அப்படிங்கறது வந்து சொல்றாங்க. ஸோ 1 வீக் பிஃபோர் ஒன்லி. ஸோ இந்த யமதூதர்களுடைய இது வந்து அவங்களால வந்து உணர முடியும். மேலும் உடலுக்குள்ள இருக்கக்கூடிய பாகங்கள் எல்லாமே வந்து அதாவது ஸ்ட்ரென்த் இல்லாம வலுவிழந்து அடுத்து வந்து இந்த சூழ்நிலையை வந்து எதிர்கொள்ள முடியாத, பேசக்கூட முடியாது, எல்லாமே அடைக்கப்படும் நமக்கு இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் பொழுது நாம இந்த நவத்வாரங்கள் கொண்ட இந்த உடல் இல்லையா, இதுதான் வந்து புரஞ்சனனுடைய நகரம். ஸோ நாம் எல்லாருமே புரஞ்சனர்கள் தான். இந்த ஆத்மாவுக்கு தான் புரஞ்சனன் பேரு இல்லையா. அவன் இந்த பௌதிகத்துல வந்து இருந்து கொண்டு பௌதீக செயல்களிலே அவன் செயல்பட்டு கொண்டே இருந்தால் இந்த மாதிரியான மரணம் தான் அவனுக்கு நிகழும். அதே ஆன்மீகத்துக்கு போகும்பொழுது வேறுபட்டிருக்கும். இது பௌதீகவாதிகளுடைய செயல்பாடு. ஏன் இந்த ஸ்டோரி சொல்றாரு நாரத மகரிஷி? பிராச்சீனபரித் வந்து வெறுமனே அதாவது பலன் கருதும் செயல்கள்ல ஈடுபட்டிருக்கார். அதனாலதான் இந்த கதையை வந்து அவருடைய சொந்த வாழ்க்கையே வந்து கதையா மாற்றி இந்த இடத்துல வந்து இருக்கக்கூடிய உண்மை நிலை என்ன, இந்த உடல் யாரு, இந்த ஜீவனுக்குள்ள இருக்கக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே எப்படி நிகழ்கின்றது என்பது எல்லாமே வந்து எடுத்து வைக்கிறார். சோ ஏதாவது டவுட் இருக்கா? கன்ஃபியூஷன் ஆயிடுதா? டவுட் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. இது புரிஞ்சுக்கலன்னா உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சு. உறவினர்கள், கீழ் உள்ளவர்கள், பணியாளர்கள், செயலர்கள் அப்படின்னா நம்ம உடலுக்குள்ள எத்தனை ஆர்கன்ஸ் இருக்கோ அத்தனையுமே. ஓகே. ஸோ ஆனா அதெல்லாமே நமக்கு ஒத்துழைக்காத போது இருக்கக்கூடிய சூழ்நிலை. இங்கே வெளிப்புற தோற்றத்திலையும் நம்ம அதை பார்ப்போம் இல்லையா. வெளிப்புறத்திலையுமே நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய பிள்ளைகள், மனைவி எல்லாமே நம்ம பேச்சு கண்டிப்பா கேட்கவே மாட்டாங்க. இது வெளிப்புறம். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த அவயங்களும் வந்து சரிவர செயல்படாது. ஏன்னா இத்தனை ஆண்டுகள் வந்து அதுக்கு சக்தி தேவை செயல்படுறதுக்கு. அதுக்கு சக்தி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கலி அது செயல்படக்கூடிய தன்மையும் குறைய ஆரம்பிக்கும். இந்த ஆற்றல் எங்க இருந்து வருது? சக்தி ஆற்றல் நாம உணவு உட்கொள்ளும் பொழுது, பிரசாதம் சுவீகரிக்கும் பொழுது அதுதான் வந்து கன்வெர்ட் ஆகுது. ஸோ இந்த உடல்ல இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாம் கரெக்டா செயல்படணும்னா கரெக்டான உணவு வந்து நாம கரெக்டா கொடுக்கணும் இல்லையா. ஸோ நல்ல உணவை, சாத்வீகமான உணவை நாம் கொடுக்கும் பொழுது இந்த அவயங்களுமே வந்து ஆரோக்கியமா இருக்கும். ஸோ நம்ம சாத்வீகமான உணவு கொடுக்கலன்னா அதுக்கேற்றவாறு என்ன ஆகும்னாக்கா இந்த உடல் வந்து செயல்படும் விதம் மாறிவிடும் இல்லையா. மேலும் ஆயினும் அவரால் சூழ்நிலை எதிர்த்து போரிட முடியவில்லை. கண்டிப்பா முடியாது. ஏனெனில் அவர் முற்றிலும் காலக்கன்யாவால் தோற்கடிக்கப்பட்டிருந்தார். ஆல்ரெடி அந்த 9 வாயில்களை வந்து வென்று விட்டாள் அவள். ஓகே. காலத்தினால் வந்து அந்த நவத்வாரங்கள் வந்து வேலை செய்யாது. ஓகே. ஸோ அதாவது கண்ணு வந்து சரியா பார்க்க முடியாமல் இருக்கலாம், காது கேட்க முடியாமல் இருக்கலாம், நாசி வந்து சுவாசிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம், அடுத்து வந்து வாயினால வந்து உணவு உண்றதும் கஷ்டம். இப்படியே அதாவது இந்த மரணிக்க போறோம்னாக்கா சில பேருக்கு தண்ணி கூட இறங்கல, ஸோ இன்னும் கஷ்டம்தான், சில மணி நேரங்கள் தான் இருப்பார் அப்படிங்கிறதுமே சொல்லக்கூடியவங்களும் உண்டு இல்லையா. தண்ணி ஊத்துனா இப்படியே வரும்னு சொல்லுவாங்க இல்லையா. துளசி தீர்த்தம் பண்ணா ரெடியா வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லாமே உண்டு. அப்படி எதையுமே ஏத்துக்க முடியாது, பேசக்கூட முடியாது. இதெல்லாம் அடைபட்டு விடும் இல்லையா. இதுவே அடைபட்டு விட்டால் அதுக்கப்புறம் வந்து ஒர்க்கிங் சென்சஸ் எதுவுமே கிடையாது, கர்மேந்திரியங்களும் சுத்தம் இல்லையா. ஸோ இதெல்லாம் ஒத்துழைச்சாதான் ஞானேந்திரியங்கள் ஒத்துழைச்சாதான் கர்மேந்திரியமே வேலை செய்யும். ஞானேந்திரியங்களே வந்து செயலற்ற நிலைக்கு போகும்போது கர்மேந்திரியங்கள் எதுவுமே செயல்படாது இல்லையா. இதுதான் நிலை. இந்த நிலையை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில இவ்வளவு புட்டு யாரும் வைக்க மாட்டாங்க.
ரொம்ப அழகா சொல்லியிருக்கார் ஸ்ரீல பிரபுபாதருடைய திருவடிகளுக்கு நாம அனந்த கோடி நமஸ்காரங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஒரு மனிதன் முதுமையின் தாக்குதலினால் தளர்ச்சி அடைந்திருக்கும் பொழுது இல்லையா, காலகன்யா இதான் முதுமை, அவனது குடும்பத்தினர், வேலைக்காரர்கள் மற்றும் செயலர்கள் போன்றோர் அவனிடம் அலட்சியமாக நடந்து கொள்கின்றனர். அம்மா அப்பா வயசாயிடுது, அவர் அவ்வளவுமே அவர் வந்து டைரக்டரா இருந்து செயல்பட்டு இருப்பார். அப்ப எல்லாருமே பயந்து பயந்து வேலை செஞ்சிருப்பாங்க. அதே அவர் வயோதிகம் ஆன பிறகு அவருடைய பிள்ளைகள் யாரோ எடுத்து நடத்துறாங்கன்னா அந்த அந்த கம்பெனியை, இவர் போனா அதை பெருசா அவங்க வந்து கவனிக்க கூட மாட்டாங்க இல்லையா, அலட்சியமா இருப்பாங்க. பின்னர் அவன் அவர்களை எதிர்ப்பதற்கு இயலாதவனாகின்றான். அந்த ஏஜ்ல வந்து நம்ம எதுவுமே பேசக்கூட முடியாது. இவ்வாறு அவன் மேலும் மேலும் கவலைக்கு ஆளாகி தனது அச்சமிகு சூழலை எண்ணி துன்பம் அடைகின்றான் இல்லையா. உள்ளுக்குள்ள அவனுக்கு நிறைய வருத்தங்கள் என்பது இருக்கும். ஏன்னா நாம எப்படி கம்பீரமா செயல்பட்டு இருந்தோம், அதனாலதான் எப்பவுமே நம்ம எதிர்பார்ப்புகள் நிறைய வச்சுக்க கூடாது. ரொம்பவுமே நம்ம வந்து கம்பீரமா செயல்படுத்தி ஒரு ரோல் மாடல் செய்தாலுமே பௌதிகத்துல பிற்காலத்துல அந்த ரோல் மாடலுக்கு எந்த வேல்யூமே இருக்காது இல்லையா. காமான் அபிலக்ஷன் தீனோ யாதாயா மாம்ச கன்யயா விகதாத்மா கதி ஸ்நேஹ புத்திரதாராம் சலாலயன். காலகன்யாவினால் இன்ப நுகர்ச்சிகளாக பொருட்கள் அனைத்தும் சீர்கெட்டன. அதாவது நம்ம எதெல்லாம் சுகிக்கணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே, நாக்குக்கு ருசி தெரியாது, கண்ணால பார்க்க முடியாது, காதால கேட்க முடியாது, வாசிக்கிறது கஷ்டம், இது எல்லாமே வந்து காலத்தின் தாக்குதலால் இந்த உறுப்புகள் எல்லாமே செயலிழக்குகிறது. காம இச்சைகளை தொடர்ந்து அவரிடம் இருந்த காரணத்தினால் மன்னர் புரஞ்சனன் எல்லாவற்றிலுமே ஏழையானான் இல்லையா. எது வரைக்கும் புலநுகர்ச்சி செயல்கள் ஈடுபட்டுட்டே இருக்குமோ அது வரைக்குமே நம்ம பலி பசுதான் பிற்காலத்துல. அதனால எந்த வயதுக்கு மேல நம்ம செய்யக்கூடாதோ அந்த வயதுக்கு மேல நாம் அதை விட்டு விடுவதற்கு நாம முனைய வேண்டும். இவ்வாறு அவர் வாழ்க்கையின் லட்சியம் என்னவென்று அறியாதவனானான். அப்படிப்பட்ட அந்த நபர் வாழ்க்கையில எதுதான் முக்கியம், எது ஹை ப்ரையாரிட்டி, எது லோ ப்ரையாரிட்டி, இதெல்லாம் அவனால புரிஞ்சுக்க முடியல, செயலாக்குறதுக்கும் முடியல. இந்நிலையில் அவர் தம் மனைவி மற்றும் மக்களிடத்து மிகுந்த பாசம், ஆனா என்னதான் வெறுத்தாலுமே அந்த அன்பு என்பது மனைவி அல்லது கணவன் பிள்ளைகள் மீது கண்டிப்பா இருக்கும். ஸோ அவங்க நம்மள விருப்பப்படலனாலும் நாம நம்முடைய விருப்பத்தை அவங்க மேல இருக்கிறத வந்து மாத்தி அமைச்சுக்க முடியாது. இதுதான் மனிதனுடைய இயல்பு இல்லையா. மக்களிடத்து மிகுந்த பாசமுடையவராகும் அவர்களை காக்கின்ற, நமக்கே எழுந்து நிற்க முடியல ஆனா அடுத்தவங்களை காப்பாற்றுறதுக்கான வேலையில நாம ரொம்ப தீவிரமா இருக்கிற மாதிரி இருப்போம். இன்றைய சமுதாய நாகரிகத்தின் உண்மை நிலை இதுதான். அனைவருமே தமது உடல், வீடு, குடும்பம் போன்றவற்றில வந்து நாம் என்ன பண்றோம், அதனுடைய முன்னேற்றத்துக்காக மட்டுமே நாம ஈடுபட்டு பாடுபடுகின்றோம். இதனை தொடர்ந்து அவர்கள் அனைவரும் தமது வாழ்வில் இறுதியில் ஆன்மீக வாழ்க்கை என்றால் என்ன, மனித வாழ்வின் லட்சியம் எது என்று அறியாது குழப்பமடைகின்றனர். 100% இல்லையா. ஸோ தமது வாழ்வில் இறுதி இலக்கு, அல்டிமேட் கோல் என்ன, அதாவது இறைவனுடைய திருவடிகளை சேர்வது, அதை பொருட்படுத்தாமலே நாம செயல்படுகிறோம். மனித வாழ்வின் லட்சியம் எது என்று அறியாது குழப்பம் அடைகின்றார். ஸோ மனித வாழ்க்கையோட உண்மையான லட்சியம் எது, இறைவன் திருவடிகளை சேர்வதுதான், அதற்கான தொண்டு புரியதல், இதுதான் அவனுடைய மேன்மையான லட்சியமே. மேலும் புலநுகர்ச்சி மட்டுமே உடைய மனிதன் சமுதாயத்தில் ஆன்மீக வாழ்க்கை இருக்காது. 100%. யார் ஒருத்தர் வந்து இந்த புலன்களுக்கு அடிமையாகி செயல்படுகின்றார்களோ அவர்களுக்கு வந்து இந்த ஆன்மீக வாழ்க்கை என்பது கிடையாது. ஏனென்றால் மனிதன் இப்பிறவி ஒன்றை மட்டுமே நினைக்கின்றான் இல்லையா. இது அத்வைத தத்துவம், பிரம்மம் அப்படிங்கிற நிலையில இல்லையா. ஆனா மீண்டும் மறுபிறவி என்பது சொல்லப்படவில்லை இல்லையா. அடுத்த பிறவி என்ன என்பது உண்மை என்ற போதிலும் அதற்கான தகவல்கள் எதுவுமே அவங்க கிட்ட கிடையாது. கந்தர்வ யவனாக்ராந்தாம் காலகன்யோபமார்த்திதாம் ஹாதும் பிரசக்ரமே ராஜா தாம்புரீம் அனிகாமதஹ. ஸோ கந்தர்வம் மற்றும் யவன வீரர்கள், கந்தர்வ வீரர்கள் யாரு, சாந்தவேகனுடைய வீரர்கள், அது காலம் இல்லையா. பகல், அதாவது 360 பகல், 360 இரவுகள். ஸோ அது 720 வீரர்கள் இருக்காங்க காலத்துல. அடுத்து யவனர்களுக்கு யார் வீரர்கள், இந்த ஆத்தியாத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம் சம்பந்தப்பட்ட செயல்கள்.
இது எல்லாமே வந்து இவரை வந்து தாக்குது. இந்த உடலை விட்டு அவன் ஃபோர்ஸ்ஃபுல்லி மன்னருக்கு நகரத்தை விட்டு நீங்க மனம் இல்லை. அதாவது அந்த உடலை விட்டு போறதுக்கு அந்த ஜீவனுக்கு விருப்பம் கிடையாது. ஆனாலும் ஃபோர்ஸபிளா வந்து அந்த உடலை விட்டு போகணும். வேற வழியே கிடையாது. எனினும் கட்டாயத்தின் சூழ்நிலையால் அவர் அவ்வாறு செய்ய வேண்டியது ஆயிற்று. ஏனெனில் காலகன்யாவினால் அது அழிக்கப்பட்டிருந்தது இல்லையா? ஸோ அந்த இதெல்லாமே வந்து உள்ளுக்குள்ள ஆர்கன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நவத்வாரங்கள் வழியாக சென்று அனைத்துமே வந்து தாக்கப்பட்டு காலத்தினால் தாக்கப்பட்டு அந்த அந்த நகரங்கள் எல்லாமே வந்து அழிவுற்றது இல்லையா? இப்ப இருக்கிறதுக்கு இடம் இல்லைன்னா நம்ம அங்க இருப்போமா? வேறு ஒரு இடத்தை தேடிதான் செல்லும் இல்லையா? அது போல இப்ப புரஞ்சனன் அவனுடைய சொந்த உடலை விட்டு செல்ல வேண்டும். முழுமுதற் கடவுளின் தொடர்பினை பிரிந்து அந்த உயிர் இந்த உலகினை அனுபவித்து வாழ முயல்கின்றது. இறைவன் என்ற அந்த கோட்பாடு இல்லாதவர்கள் பௌதிகத்திலே இருந்து கொண்டு பௌதிக செயல்களிலே வந்து அவர்கள் ஈடுபட்டு கொண்டு அதிலேயே வரக்கூடிய ஆனந்தம் தான் ஆனந்தம் என்று அனுபவித்துக் கொண்டார். மேலும் இவ்வாறு அனுபவித்து மகிழ்வதற்கு அவனுக்கு பிரம்ம தேவன் தொடர்ச்சி மிகவும் கீழான நுண் கிருமிகள் வரை உள்ள உடல்களில் ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட உடல் அளிக்கப்படுகிறது இல்லையா? சோ இந்த உடலை விட்டு நீங்கின பிறகு எந்த உடல்னா அவனுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அவனுக்கு கிடைக்கப்படுகிறது. வேத வரலாற்றின்படி முதலில் படைக்கப்பட்ட உயிர் யாரு? பிரம்மதேவன் இல்லையா? விசர்க்கத்தை வந்து அவர் தான் செய்கிறார். இந்த பிரபஞ்சத்தில் மக்கள் தொகை பெருக்குவதற்காக சப்த ரிஷிகள் இல்லையா மற்றும் வந்து 7 பெருமனிவர்கள் 4 எல்லாமே வந்து முதல்ல படைக்கிறாங்க. ஆனா 4 குமாரர்கள் ஒத்துக்கிறது கிடையாது இல்லையா? மேலும் அதனால் கோபமுற்று சிவபெருமான் படைக்கப்பட்டார் அவருடைய ஆக்ஞா சக்கரத்திலிருந்து. இப்படி இந்த பிரபஞ்சத்தில் மக்கள் தொகையை பெருக்குவதற்காக மற்றும் சப்தரிஷிகள் 7 வரையுமே பிரஜாபதிகளையுமே படைத்தார். ஸோ இதெல்லாமே டைரக்டா யார்? பிரம்மா வந்து படைக்கிறார். இவ்வாறு ஒவ்வொரு உயிரும் தனது கர்மங்கள் மற்றும் முன்னிலை பயன்களால் மற்றும் ஆசைகளுக்கேற்ப பிரம்மதேவன் தொடங்கி மலத்தில் உள்ள புழு வரை, மலத்தில் இருக்க புழு கூட வந்து உயிரோடு தான் இருக்கும் இல்லையா? ஆனா அதை மலத்தை விட்டு எடுத்து விட்டோம்னா அது மீண்டும் மலத்தை தேடிதான் போகும். பன்றி கூட அப்படிதான். பன்றிக்கு நீங்க அழகா கொட்டில் அமைத்து அதுக்கு உணவு கீரெல்லாம் கொடுத்தாலுமே அது இந்த சாக்கடையில போயிட்டு சாப்பிடக்கூடியதுதான் சாப்பிடும். ஸோ அதுதான் இயல்பு. அதுதான் இந்த மனிதனுடைய இயல்பும் கூட இல்லையா? ஆத்மா என்னதான் நல்லது சொன்னா கூட புத்தி வந்து எடுத்துரைச்சாலும் கூட அது சொன்னபடி கேட்காது. ஸோ இந்த மனசு சொன்னபடி கேட்டு போய் நாம பாதாளத்துல விழுறோம். அது போலதான் இங்கே மனதின் ரூபத்துல வந்து ஆத்மாவை வந்து நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். இக்குறிப்பிட்ட உடலன் தனக்கு இருக்கும் நீண்ட நாள் தொடர்பினாலும் இல்லையா? என்னுடைய ஆஸ்தி அந்தஸ்து இந்த நகரம் 9 நகரங்கள் எல்லாமே என்னது இல்லையா? காலகன்யாவின் அருள் மற்றும் அவளது மாயையால் துன்பத்தின் உறைவிடமாக உடல் இருந்த போதிலும் கூட ஒருவன் அதன் மீது அதிக பற்று வைக்கிறான். அந்த சமயத்துல கூட நாம இந்த உடலை விட்டு போறதுக்கு தயாராக இருக்கிறதே கிடையாது. ஸோ மலத்தில் உள்ள புழுவை அதிலிருந்து தனியே பிரித்து போக முயன்றாலும் அப்புழு மலத்தை விட்டு பிரிய விரும்புவது கிடையாது. அது மீண்டும் மலத்தையே அடைகிறது. அது போல சாக்கடையில் வாழும் பன்றி மலத்தை உண்கிறது. அப்பன்றிக்கு நல்ல இடமும் தின்பதற்கு நல்ல உணவு கொடுத்தா கூட அது அந்த இடத்துல இருக்காது. அது சாக்கடையை நோக்கிதான் போகும் இல்லையா? இவ்வாறு நாம் ஒவ்வொரு உயிரையும் எடுத்துக்கொண்டால் நாம் எல்லாரும் இந்த பொசிஷன்ல நம்மள நாம நிறுத்தி பார்க்கணும். நாம மரணத்திற்கு வந்து தயாராகி இருக்கிறோமா இல்லையான்றத நமக்கு நாமே வந்து டெஸ்ட் பண்ணிக்கணும் இல்லையா? ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு வயது எதுவுமே கிடையாது. மரணம் என்பது எந்த வயதிலையுமே வரக்கூடியதுதான். அது 80 வயதுலயும் 70 வயதுல தான் வரணும்ட்டு கிடையாது. அந்த வயதுல கேரண்டி வந்துடும் எனி டைம். ஆனா சிறு பிராயத்துல கூட மரணம் என்பது ஏற்படுகிறது. நம்ம வந்து தவிர்க்க முடியாது மரணம். ஸோ மேலும் இவ்வாறு நாம் ஒவ்வொரு உயிரையும் எடுத்துக்கொண்டால் அவை தமக்கு அளிக்கப்பட்ட மேன்மையான நிலைகளை உதறி தள்ளிவிட்டு இல்லையா? ஸோ நமக்கு மேன்மையான நிலை எது? இறை தொண்டு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அதை நம்ம மறந்துட்டு அந்த பக்கம் திரும்புறதே கிடையாது. கீழ்மையிலேயே கிடந்து புரளும், அதாவது வெறும் பௌதீக செயல்களிலேயே நாம வந்து புரண்டு மன்னர் புரஞ்சனன் எல்லா திசைகளும் இருந்து தாக்கப்பட்டு நகரத்தை விட்டு நகர்வதற்கு அவர் விரும்பவில்லை. அது போல நாமளும் கூட அத்தகைய ஒரு கோட்பாடு கொண்ட ஒரு மனநிலை தான் நமக்கும் இருக்கும். அதாவது ஒரு உயிர் எந்த நிலையிலும் இருந்த போதிலும் உடலை துறப்பதற்கு விரும்புவதே கிடையாது. சில சமயத்துல ஐயோ போய் சேர்ந்தா போறோம்னு நினைப்போம். நம்ம அடுத்த ஒரு 1 or 2 hours வந்து வாழத்துக்கான ஒரு மார்க்கம், அதாவது இன்ட்ரெஸ்ட் வந்து
ஒரு சம்பவம் நிகழ்ந்தா நம்ம இன்னும் கொஞ்ச நாள் வாழலாமேன்ற ஆசையும் நமக்கு கொடுக்கும். அதுதான் மனது. ஓகே, அந்த மாதிரி ஒரு ஸ்திரமற்ற நிலையில தான் இந்த மனசு இருக்கிறது. அது ஜீவனுக்கு ஒப்பிடப்படுகிறது இந்த இடத்துல. அதாவது ஒரு உயிர் எந்த நிலையில் இருந்த போதிலும் உடலை துறப்பதற்கு விரும்புவதே கிடையாது. இதுதான் உண்மை. ஏன் நம்ம உடலை விட்டு போகணும்னு நினைக்கிறோம், ஆனா எல்லா சமயத்திலுமே அந்த எண்ண ஓட்டம் நமக்கு இருப்பது ஸ்திரப்படுத்தி கொள்ள முடிவது கிடையாது. எனவே பலவந்தத்தால் உயிர் உடலை விட்டு நீக்கப்படுகிறது. போர்சபிளி தான் இந்த ஜீவன் இந்த உடலை விட்டு போறானே ஒழிய அவனாக போவது என்பது மிக மிக, அதாவது ஒரு 5% நம்ம வச்சுக்கலாம், 95% இப்படிதான் இருப்பாங்க. ஏனென்றால் உடல் என்றும் சாஸ்வதமாக நிலைத்திருக்கக்கூடியது கிடையாது இல்லையா? இந்த உடல் உபயோகமற்ற நிலையில இருக்கும்போது அதுல ஏன் ஒட்டிண்டு நாமளும் கஷ்டப்பட்டு அடுத்தவங்களுக்குமே சிரமத்தை கொடுக்குறோம் இல்லையா? சோ அந்த ஒரு அந்த மனசு கண்டிப்பா தெரியணும். சோ உலகினை, ஆனா இதுல எப்படி, அதாவது சுயநினைவு இல்லாத ஜீவன்களுக்கு நாம எதுவுமே சொல்ல முடியாது. அது இறைவனுக்கு தான் தெரியும். அவங்களுடைய மனசுக்குள்ள என்ன ஓடின்னு இருக்குன்றது நமக்கு தெரியாது இல்லையா? ஆனா சுயநலம், சுய உணர்வு, சுயநலம் கிடையாது, சுய உணர்வு. ஸோ கான்சியஸ்னஸ் இல்லாம, அதாவது வெளிப்புற கான்சியஸ் இல்லாம சப்கான்சியஸ் மைண்ட்ல மட்டும்தான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. உள்ளுக்குள்ள சுவாசம் இருக்கும், ஆனா அவங்க எதுவுமே பேச மாட்டாங்க, யாரையும் பார்க்க மாட்டாங்க, எல்லாமே மறந்து இருப்பாங்க. இப்படி எல்லாமே இருக்கும். ஸோ அவங்களுடைய உண்மையான நிலை நமக்கு கண்டிப்பா தெரியாது, இறைவனுக்கு தான் தெரியும். இல்லைன்னா சில அதை படிச்ச டாக்டர்களால தான் சொல்ல முடியும் இல்லையா? ஸோ ஆனா வெளிப்புறத்துல நாம எல்லாருமே இப்ப எல்லாருமே பேசிட்டு இருக்கோம், செய்துட்டு இருக்கோம். ஸோ இந்த சூழ்நிலையில நம்மளால கண்டிப்பா உணர்வோட தான் நம்ம செயல்படுவோம். ஸோ உலகினை பல்வேறு வழிகளில் அனுபவித்து மகிழ ஓர் உயிர் வாழி விரும்புகிறான். அதனால் இயற்கை விதியினால் அவன் ஓருடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு குடிபெயர்ந்து கொள்ள அனுமதிக்கப்படுகின்றான். ஸோ இந்த உயிர் இந்த உடல்ல இருந்து எடுக்கிறதுக்கான காரணம், இனிமே இந்த உடல்ல உன்னால செயல்பட முடியாது. ஸோ இன்னும் இருக்கக்கூடிய இந்த கர்மங்களை அனுபவிக்கிறதுக்கு உனக்கு வேற ஒரு உடல் கொடுக்குறேன்றதுதான் பகவான் இல்லையா? அதற்காகத்தான் இந்த உடல்ல இருந்து எடுத்து இன்னொரு உடலுக்கு பொருத்துகிறார். ஸோ இன்னொரு எந்திரத்தை கொடுக்குறார் நமக்கு. ஆனா அதனுடைய மகத்துவமே நமக்கு தெரியாது இல்லையா? நாம இந்த மரணம் தான் நமக்கு எண்டுன்னு நினைச்சுட்டு இருப்போம். அதனால இன்னும் கொஞ்ச நாள் வாழணும்னு நினைப்போம். ஆத்ம நிலை நித்தியமானது, வேறொரு உடலை ஏற்க வல்லது என்பதை புரியாமலே உட்கார்ந்திருப்போம் நம்ம. இதை எதை போன்றது என்றால், ஒருவன் கருவில் இருந்து குழந்தையாக, பிறகு குழந்தையாக இருந்து யவன பருவம் இல்லை இளைஞன் உடலை பெறுவதற்கு போன்றதாகும். இம்முறை தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிறது. இறுதியில் இதுக்கு கூட இருக்கு இல்லையா? என்ன ஸ்லோகம் அது? நம்ம செகண்ட் சாப்டர்ல வருது இல்லையா? ஸ்லோகம் ஞாபகம் வரல. தேகினோஸ்மினா மாதாஜி. கரெக்ட், தேகி, கரெக்ட். எவ்வனம் ஜரா இல்லையா? தஹா சதா. நீங்க அந்த ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி, டக்குன்னு ஞாபகம். தேகினோஸ்மின் யதா தேகே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்திர பிராப்தி தீரஸ்தத்ர ந முஹ்யதி. ஸோ அது மாதிரி உடல் கொண்ட இந்த ஆன்மா இல்லையா, குழந்தையிலிருந்து அதாவது இளைஞன் ஆகிறது. அது போல இந்த உடலை விட்டு நீங்கிய பிறகு இந்த ஆத்மா வேறு ஒரு உடலை ஏற்கின்றது அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கும். இது இயற்கையிலே நிகழக்கூடிய ஒன்றுதான். ஆனா இந்த தாத்பரியத்தை நமக்கு தெரியறதே கிடையாது. இவ்வுடலினால் பயனில்லை என்று தெரிந்து பிறகும் கூட அவ்வுயிர் உடலை துறக்க மறுக்கிறான். தோற்றமும் உடலும் வயது முதிர்ந்து வசதியற்று என்றாலும் உயிர் ஏன் அதை பிரிந்து செல்ல மறுக்கிறது? ஏன்னா அவ்வளவு அட்டாச்மெண்ட் நமக்கு இங்க இல்லையா? இன்னும் இதுல இந்த நிலையில கூட நம்ம ஏதாவது சுகிக்கணும்னு நினைப்போம் நம்ம. அதுலயுமே ஐ திங்க் தெர் வாஸ் ஒன் பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் உங்களுக்கு நான் ஒரு முறை எடுத்து வச்சிருக்கேன். லைஃப் ஆஃப் எ மேன். பிக்சர். ஒரு மரத்துல தொங்கின்னு இருப்பான். அந்த தேன் கொட்டின்ண்டே இருக்கும் இல்லையா? ஒரு புறம் அங்க ஒரு வெள்ளையும் கருப்பும் காக்கையும் இருக்கும் இல்லையா? வெள்ளை காக்கா, கருப்பு காக்கா, ஏதோ ஒரு பறவை இருக்கும். அதாவது வெள்ளை என்பது பகல், கருப்பு என்பது
எலி மாதாஜி, வெள்ளையும் எலியும், வெள்ளை எலியும் கருப்பு எலியும் வந்து அதை கடிச்சுக்கிட்டே இருக்கும். கடிச்சிட்டே இருக்கும். ஓகே, அந்த இதுல நம்ம கீழே வந்து பாத்தீங்கன்னாக்கா பாம்புகள் இருக்கும். ஓகே, கீழே விழுந்துருவோம் அப்படிங்கிறதும் தெரியும். அப்படின்னா நம்ம எந்த சமயத்திலுமே நம்ம மரணத்தை வந்து நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் இல்லையா, அப்படின்னு இருக்கும். ஆனாலும் அங்க தேன் கூட்டுல இருந்து என்ன ஆகும், ஒரு குட்டி, அதாவது அந்த தேன் ஒரு டிராப்பா நம்ம வாய்க்கு விழுந்தாலும் அந்த தேனை நாம நக்காம விட மாட்டோம். இந்த பிக்சர் நான் எதுல வச்சிருக்கேன்னு தெரியல, அதை நான் செக் பண்ணிட்டு நாளைக்கு காட்டுறேன். ஓகே, ஸோ அந்த மாதிரி நாம எல்லா பக்கத்துலயுமே நமக்கு சறுக்கல் தான், அடிதான் இல்லையா. நாலு பக்கமும் அடிபட்டுட்டே இருக்கும் நமக்கு. ஆனாலும் நாம அதுல வரக்கூடிய ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு சின்ன ஆனந்தம் நடக்கும் பாருங்க, அந்த சின்ன ஆனந்தத்திலேயே அந்த பொழுது நம்ம கழிச்சிருவோம். அதுதான் நிரந்தரம். அப்படிப்பட்ட மென்டாலிட்டி தான் மனிதன் இல்லையா. உடலை பெற்றவுடன் அவன் உடலை காப்பாற்ற மிகவும் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கிறது. அவன் பல்வேறு துறைகளில் செயல்படலாம். ஆயினும் உடலை காப்பதற்கு அனைவரும் கடுமையாக உழைக்க வேண்டியுள்ளது. சமுதாயத்திடம் ஆத்மா இடம் பெயர்வது குறித்த தகவல்கள் எதுவுமே கிடையாது. நம்ம ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு போறதுக்கான தகவல்கள் எங்கேயாவது நமக்கு எடுத்துரைக்கப்பட்டிருக்கா? கண்டிப்பா கிடையாது. ஆத்மா இடம் பெயர்வது குறித்த தகவல்கள் இல்லை. எனிலில் உயிருக்கு நித்திய வாழ்வு, ஆனந்தம் மற்றும் அதாவது சச்சித் ஆனந்தம், அறிவுடைய ஆன்மீக உலகத்துக்கு செல்லும் நம்பிக்கை கிடையாது. அவங்களுக்கு ஆன்மீக உலகம் என்பது இருக்கின்றதே தெரியாது. இதுதான் பெரிய பிரபஞ்சம்னு உட்கார்ந்துருப்பாங்க. ஒன்றுக்கும் உதவாதாயினும் தான் இருக்கும் உடலிலேயே தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று விளம்புகிறான் இல்லையா. கிடைச்சதுலயே வந்து நாம் என்ன பண்றோம், நல்ல ஆனந்தத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா. இதனை தொடர்ந்து இன்று உலகில் மிகச்சிறந்த நலச் செயலாக விளங்குவது கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் அபரிமிதமான வளர்ச்சியாகும். அதை கொடுக்கறது தான் நம்முடைய இஸ்கான் இல்லையா. இவ்வியக்கம் மனித சமுதாயத்திற்கு இறை அரசினை பற்றிய செய்திகளை அளித்து கொண்டிருக்கிறது. கடவுள் இருக்கிறார், கிருஷ்ணர் இருக்கிறார், நாம் அனைவரும் கடவுளும் திரும்பி சென்று சச்சிதானந்த வாழ்வினை அடையலாம் இல்லையா. சச்சித் ஆனந்த நிலை நாம் எல்லாரும் அடையணும். பகவான் சச்சிதானந்த ரூபம், நாமளும் அந்த பின்ன பகுதி இருக்குன்னா நமக்கும் அந்த நிலை உண்டு இல்லையா, சிறிய அளவுல உண்டு. சோ அதை நாம அடையறதுக்கான அந்த ஒரு மார்க்கத்தை நாம தேடிக்கொள்ளணும். கிருஷ்ண உணர்வுடைய ஒருவன் இவ்வுடலை விட்டு நீங்குவதற்கு அஞ்சுவதில்லை. அவனது நிலை எப்பொழுதும் பகவானின் நித்தியமானதாகும் இல்லையா. பக்தி தொண்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து இத சுலபமா அவங்க வந்து அந்த பக்குவத்தை கொண்டு வர முடியும். ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், மரணத்தை ஏற்றுக்கொள்றது அவங்களால முடியும். ஓகே, அதுதான் வந்து பக்தி செயல்ல வரக்கூடிய ஒன்று. மேலும் அதாவது ஆகையினால் அவன் உடலில் இருக்கும் வரை பகவானின் உன்னத அன்பு தொண்டில இருந்து மகிழ்ச்சியுடனே ஈடுபடுகின்றான். அவன் உடலை துறக்கும் பொழுது பகவானுக்கு தொண்டு செய்து பர உலகில் இடம்பெறுகிறான். தெய்வீக அடியவர்கள் எப்பொழுதும் சுதந்திரமும் விடுதலையும் பெற்றவர்களாக இருக்கின்றனர். முமுட்சுக்கள் இந்த உலகத்துல வாழும் பொழுதே அவங்க சுதந்திரம் அடைந்திருப்பாங்க. மரணத்திற்கு பிறகு அவர்கள் இறைவனை திருவடிகளை சேர்வார்கள். ஆனால் ஆன்மீக வாழ்வு பற்றியோ அல்லது பகவானின் உன்னத தொண்டு பற்றியோ ஒன்றும் அறியாதவர்கள் அப்படின்னா முழு பௌதிகத்துல இருக்கிறவங்க தங்களது அழுகும் பருவுடலை விட்டு நீங்குவதற்கு அஞ்சுகின்றனர். பயம் இல்லையா, அங்கிருந்து போனா நம்ம எங்க போவோம்னு தெரியாது இல்லையா. அதனால இங்கே இருந்துருவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனசு. சோ இங்கே இருந்தாலும் நமக்கு அந்த சங்கடத்தை எப்படி வெல்றதுன்னு தெரியாது இல்லையா. சோ பக்தின்னா தெரியாது. வயசான காலத்துல பக்தி தேடக்கூடாது, அது மிக தவறு. ஏன்னா உடல் ஒத்துழைக்காது. அந்த சமயத்துல தேடும் பொழுது என்ன ஆகுதுனாக்கா மனசெல்லாம் செய்யணும்னு ஆசை இருக்கும், ஆனா உடல் வந்து நமக்கு செயல்பட விடாது. அதனால்தான் சிறு பிராயத்துல இருந்தே வந்து நம்ம மிஸ் பண்ணதை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம கண்டிப்பா கொடுக்கணும். ஓகே, பேர பிள்ளைகளுக்காவது நம்ம வந்து அதை வந்து சிறு பிராயத்துல இருந்து செயல்படுத்திடணும். அப்போ பிற்காலத்துல அவங்க நல்ல ஒரு மார்க்கத்தை அவங்க தேடிப்பாங்க. ஓகே, அந்த செயல்களை வந்து நாமெல்லாம் கடைசி கட்டத்துல தான் வந்து சேர்ந்திருக்கோம். ஸோ பகவான் அட்லீஸ்ட் இங்க இப்ப சேர்த்துன்னு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்துருக்கார். நாம அதை உபயோகப்படுத்தி நல் மார்க்கத்தை வந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்ம பிள்ளைங்க எல்லாமே வளர்ந்தாச்சு, இனிமே சொன்னாக்கா கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கே புரிந்து அறிந்துதான் அவங்க வந்து சேரணும். அதற்கு வெறும் பிரார்த்தனைகளை வச்சு பேர பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து அவங்கள வந்து நல் மார்க்கத்துல எடுத்துட்டு போகிறதுக்கு நாம முயற்சி பண்ணணும். அதுதான் அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ். ஓகே, வாஞ்சகல்பதாருபியஸ்ச கிருபா சிந்துபியேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக.
अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे,